பீஜமுடு டான் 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 டான். யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? வெல்கம் பேக் டு அதே யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் அப்பக்கப்புறம் அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 vs 4 தான் கிளாஸ் போட மேட்ச்சு. அதுக்கு முன்னாடி டே பைத்தியார் வேலையே ஊரில் தான் இருக்கிறியா இல்லை செத்துடியாடான்னு கேட்டீங்க. ஸோ கைஸ் ஊரில் தான் இருக்கிறேன். ஸ்கூல் போகிறதுனால வீடியோ அப்லோட் பண்ண முடியல. வீடியோ எப்போயும் எடுத்து முடிச்சாச்சு, அது எடிட்டிங் பண்ணிச்சு. அந்த வாய்ஸ் கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு சலுப்பு கைஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும் என்று நம்புவோம். ஓகே ரைட்டு. ஸோ யாரா இந்த மேட்ச்சில் விளாண்டிங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னடா நீங்கிற நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட ஐடி ஜாக் ஐடியில் வந்தேன். ஸோ எங்கடா புல்லட்டு கேகே கேமிங் எங்கடா இவங்கெல்லாம் காணான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே புல்லட் ஃபோன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கான். ஸோ இனி வர்ற மேட்ச்சில் அவன் இருப்பான் என்று தெரிவித்து கொள்ள பாட்டே ஏறாது. ஓகே ரைட்டு. கேகேமிங்கு வந்து என்னாச்சு, நான் கேகேமிங்க வந்து கூப்பிடல, எனக்கு எந்த கூப்பிட்டு பண்ணதே ஒருத்தன் தான். ஸோ அதனால தான் ஸோ என் ஃப்ரெண்டோட டீம் கூட தான் விளையாண்டோம். சுத்தாறு மர வச்சு சரி வீடியோக்குள்ளே போகலாம். இன்ட்ரோ கொடுக்குறதுக்குள்ளே ஒரு ரவுண்டு தான் முடிஞ்சிருக்கா. நம்மளுக்கு கேவலமாக செத்தெல்லாம் போனோம், அதில் கண்டுக்கூடாது. யாராவன் ஜாக்கே நான் உடைக்கிறேன், ஏதோ யாரும் குரங்கு தேலாம் பண்ணுறான். ஐயோ பார்த்தியா நம்ம மேலே குரங்கு தேலாம் பண்ணுறாங்க கைசாவே. போட்டு வேறு லெவல் 2-0. இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா ஐயோ போடு சாம வேறு லெவல் தானே. கில்லடு அவனுங்க என்ன பண்ணுவாங்க கைஸ், ஒரு எமௌண்ட் போட்டுருவானுங்க. அது ஒருத்தவன் இங்கே ஒரு நோவு பைய மாதிரி ஒருத்தன் வருவான். அவன் அந்த மேக்ஸ் அவனுக்கு வச்சு பிடிச்சா அழுத்தி பிடிப்பாங்க. பிடிச்சா ஒரு கம்பு புளியா பூங்கொம்புங்கிற மாதிரி. ஐயோ என்ன அழுத்து, அந்த மாதிரி எழுத்து நான் என் வாழ்க்கையில் ரூம் மேட்ச்சில் பார்த்ததில்ல. ஸோ வேறு லெவல் வர யாரும் அவ்வளோ மாறுறான், அதை அழிச்சு போட்டான். ஐயோ கேடி பைபிள் அடிச்சிட்றா விட்றாதடா மாப்பிள்ள. தலையை பார்த்தீங்கன்னா கொடி குத்துற மாட்டேன், சேரை மட்டும்லாம் வச்சுருக்கிறான். அடிச்சிருவானாங்கிறத பார்ப்போம். போட்டும் ஓடோ போய் ஏன் பிரபவதி ஸோ போய் தலைவர் வந்துட்டாங்களே. ஐயோ அடிக்க தெரியலையே. ஐயோ இவங்க வேறு நூப்புங்களே. அதுக்கு முன்னாடி சொல்கிறது அங்கே ஒரு மலை மாடு பாரு டேமேஜ் ஆகிட்டு ஓடி இருக்கு. பாடு மெதுவாக போய் குளோவால் போட்டு இப்படி விட்டுக்கணும். நல்லா அடிக்கல, சரி இங்கே ஒரு கேப் போட்டுக்கோ அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை போடுவோம். போட்டு பாட்டி சட்டாமல் இருக்கு. சாப்பாடத்தான் இருக்குன்னு ஒரு வின் எடுத்து விட்டாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேமிங் டைமில் எனக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறோம். பிளாக் ஷிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அவார்டு வாங்கிட்டார். ஸோ தாறுமாறாக இருந்தது, எனக்கு பார்க்கவே பிடிச்சிருந்தது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கேமிங் தமிழனுக்கு தான் ஓட் பண்ணேன். ஸோ வேறு லெவல். ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ப்ரோ. நான் ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்கிற அளவுக்குலாம் பெரிய ஆள் இல்லை கைஸ். ஸோ சும்மா நம்மளும் சொல்லிவிட்டோம். ஸோ அங்கே ஒரு மலை மாடு வேறு அங்கே ஓடிட்டுருக்குது. ஸோ ஒரு அவனை விட்டு போகிறேன்னு எல்லாம் ஃபிக்கிவே ப்ரோ வேறு தனியாக இருந்தார். போய் பேக்கப் கொடுப்போன்ட்டு போனேன். அவர் பார்த்தீங்கன்னா அவரே அடித்து முடிச்சுடுவார் போல். என்ன அடி போயிடுறாரு அவர். தாறுமாறாக அப்படிங்க. வேறு எதாவது அங்கே ஒரு மலை மாடு வராண்டா போட்டு டேமேஜ். யாரோ ஓசிகள் எடுத்து பிளாக் ஷிப் ஓசிகள் எடுத்து இவன் தான் அழுத்தணுமே. போடு பாவுடா யாருக்கிட்ட போடு சிரி நல்லா சிரிக்கணும், மூஞ்சு காட்டிட்டு சிரிக்கணும். முடிஞ்சிருக்கணுமே வேறு லெவலில் இருந்திருக்கும். ஸோ வேறு லெவலில் ஹெட்டு. ஸோ எம்பி வண்டியில் இந்த எம்பி வண்டி பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப லாங்கில் இருந்துருக்குல. ஸோ அதனால் அங்கே மலை மாடே நில்றா வாடா
அடாய மச்சி வழுக்க பஜ்ஜி ஓடமை பிச்சு போட்டுடுவேன் பஜ்ஜி நம்ம உடம்பு பிச்சு போட்டுருவானுங்களோ. ஐயோ யாரா 2 பேர் எகிரி உட்காந்தானுங்க. க்ளோஸ் பண்ணிக்கோ. ஒரு சுற்றிட்டோடியா. ஐயோ எங்கே வேணாலும் என்னடா. ஐயோ டேமேஜ் ஆகிட்டான். என்னடா டேமேஜ் கொடுத்தா கில் எடுத்துக்கிறீங்க. சோபா முடியலடா சாமி. இங்கே ஒருத்தருப்பான் தாவி வந்தாண்டா அப்படின்னு போய் ஜோனில் எலிமினேட் ஆயிரும். ஸோ வேறு லெவல். அது கில் எடுக்கும் நம்மளுக்கு ஒர்க்கில்ல, அது வேறு விஷயம். போடு 5க்கு 1 வேறு லெவல். நாங்கள் தான் லீடிங்கில் இருக்கிறோம். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, மற்றவங்களெல்லாம் நெக்ஸ்ட்டு. போடு சாத்தி விடு சதற விடு மாப்பிள்ள. சதற விட வந்துட்டான்டா. போடு தமிழன் கேடி பற்றியில் முடிச்சு விட்டார்ல எங்காலு. போடா அந்த ஆண்டவனை எம்பக்கும் அப்படிங்கிற மாதிரி எங்கனாவே அங்கேருந்து ஒடியாரான். போய் அப்படியே ப்ரோக்கு அப்படியே ரிவே பண்ணி விட்ருவோம். ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. போட்டு வேறு லெவல். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3. யார் வேணும்டுவா அங்கே பார்த்தீங்கன்னா போய் அடிச்சிருவாங்கிற ஒரு நம்பிக்கையில் போனேன். சரி டேமேஜ் கொடுத்துருப்பான்ட்டு போனால் டேமேஜ் கொடுக்கல போட பயமில்லை. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா தாறு மரம் அடிச்சிட்டான். அடிச்சிட்டான். சரி ஓகே எல்லாம் விக்கி ப்ரோ அந்த முடிச்சிருவாருங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் ஆடுறேன்டா. பாருங்க சிட்டப்பில் தாறு மரம் போடுறாங்க. சிட்டப்புலோவால்தாயா வச்சுட்டானா வந்துட்டாது. ஐயோ பெருமையாக சொல்லக்கூடாதோ. ஓகே ரைட்டு. போடு நம்மளுக்கு கையும் வரல காலும் வரல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. 2 பேர் வரீங்க. டேய் இருங்கடா. ஒருத்தனை வந்து ஒவ்வொருத்தனும் வாங்கினா ஆம்பளையாக இருந்தா. ஏன்னா நம்ம 2 பேர்த்து எல்லாம் சாவலிக்க முடியாது. அதுக்குள்ளேயே ஒரு மாமாவோட வரிவோட தான். நம்ம போய் தான் போயிட்டோன்னா வரான்டா. அவன் அடிக்கணா. அவன் தானே மேக்ஸ் அவனை செலுத்துறோண்டா ஆடுறா. ஐயோ இதுக்கு வர ரேஞ்சு குறைச்சி விட்டானுங்க போல கைஸ். ஐயோ மறுபடியும் அழுத்திட்டானே. யார் பத்தவள்ளையோ அழுத்தி விட்டான். தலைவரே அடிச்சது தலைவரே. ஒன்று நம்பி தான் டீமே இருக்குது. போடு அவனடி. இங்கே வேறு யார் அவன் அந்த இடத்துல இருந்து பிறந்துட்டு ஏறான். என்னது எமோட்டா? என்னது எமோட்டு போட்டானா? விடு தலைவரே பார்த்துக்கலாம். அங்கே ஒரு மலை மாடு. போடு செம்ம ஹெட்ஷாட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாப்பிள்ளை கில் எடுத்து கொடுத்துரு மாப்பிள்ளை. ஐயோ கில்லு வந்து ஹெட்ஷாட்டுகள் ராடே. எப்போ ஒரு ஹெட்ஷாட் அடிக்க எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான்டா தெரியும். ஹெட்ஷாட்டெல்லாம் அடிக்கலைட்டா இவங்க எவ்வளோ டூபுக்கிறாங்க தெரியுமா? அந்த ரவுண்டு வின் பண்ணியிருக்க வேண்டிய ரவுண்டு கைஸ். கடுதல தான் எல்லாம் விக்கி ப்ரோ தமிழன் கேடி ப்ரோ எவ்வளோ காமெடியான விஷயத்தை பண்ணியிருப்பாங்க. வட்டடா போடு யாராவன் அந்த இடத்துல பறந்துட்டு வந்துடுறான். அவனா ப்ரோ எல்லாம் விக்கி ப்ரோ தயவு செஞ்சு ப்ரோன்னு சொன்னேன் அடிச்சு விட்டான். ஓகே ரைட்டு ப்ரோ போய் இவருக்கு ரிவே பண்ணு ப்ரோ அப்படின்னு இவர் போய் வேகமாக ரிவே பண்ணுறாரு பாருங்க. எவ்வளோ வேகம். போங்கடா வீரங்க வீர சூர ஏலா அப்படிங்கிற மாதிரி ஓடுறா. ஓடு. ஐயோ யாரா நீ? ஸோ தமிழர் கேடி போகிறாரு. அட்ரா முடிச்சிட்டானா? நான் என்ன சொன்னேன் சுற்றி வச்சு அமௌண்ட்டு போடுறான் அப்படின்னு. இவன் என்ன பண்ணா சரி வரமாட்டான்னு நினச்சிட்டு அமௌண்ட்டு போட்டுட்டு இருந்தா இந்த மலமாடு பறி போனது. அவரு அடிக்கல இவனுக்கு 2 பேரும் பறக்க வந்துட்டே கோட்டை விட்டார். என்னடா பண்ணுறது? தூக்கறதா தூங்கு விளாடலாம். ஓ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போடுறோம். போடு. ஐயோ மலமாடு தப்பிச்சிட்டானே. ஐயோ இவன் ஒருத்தன் தான். இவன் அழுத்துற. நீ ஒரு பக்கம் அழுத்து நான் ஒரு பக்கம் அழுத்துறேன். ஹெட்ஷாட்டு போடு. கில்லு வந்துருச்சு. நம்ம கில்லு நாம் தான் ஃபஸ்ட்டு. எங்களெல்லாம் நெக்ஸ்ட்டு. ஓட்டு ரைட்டு. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. போடுறா வேற லெவல். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு மற்றவங்களெல்லான்னு. சத்தியமாக என்ன பேசுறதுன்னு தெரில. அதான் பேசுகிற போடு. க்ளோல் வர்ற சுத்து போடு மெடிக்கிட்டு போடு. ஜோன் வந்து டக்குன்னு மெடிக்கிட்டு போடுறாடே பைத்தியார் வேலை. டெஸ்ட்டெல்லாம் அப்டேட் பண்ணிட்டு
அப்படியே வெளியே திறந்துட்டு நான் தாங்க ஃபஸ்ட்டு திருநெல்லாம் நெக்ஸ்ட்டுன்னு போனால் வந்துட்டான் அந்த நோபு பையன். ஐயோ நான் வேறு வச்சு அழுத்துவானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து அவன் மேலும் மேட்ச் அழுத்திட்டான். அப்புறம் அழுத்தி விட்டா மறுபடியும் ஐயோ இவனை இருக்கிறதுடா பிடிச்சிங்கடி அப்புறம் என் வருத்தம் தான் அடி அடிச்சு விட்டேன் படு வேறு பார்த்தீங்கன்னா போய் போன இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு அடியை படிச்சு விட்டாரே. தமிழ்நாட்டுக்கு அடியை வாட்ச் பண்ணுங்க, சேரை மட்டும் பக்கத்து போட்டுன்ற மாதிரி வேற லெவல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் டைம். லவ் யூ பை சைன் டைம். பாய். நாளை சந்திப்போம்.